ஆமாண்ணா வாங்கோ. இன்னும் குளிக்கலையா? சாத்த தேதி வந்து கொடுத்துருண்ணா. அடுத்தது சதுர்த்தி போய் பஞ்சமி வந்துடும். சீக்கிரம் குளிச்சுட்டு சட்டை புட்டுன்னு வாங்கோ. ஆமாம் சார், 7லேருந்து 8க்குள்ளே முடிச்சணும்னு மேடம் சொன்னாங்க. அதனால தான் காலையில் சாஸ்திரிகள் வீட்டுக்கு போனேன். ஆனால் அவங்க வீட்டில் இல்லை, வேறு ஏதோ வீட்டுக்கு போயிட்டாங்க சடங்கு செய்யறதுக்கு. நான் அந்த வீட்டுக்கு போய் சண்டை போட்டு இவங்களை வேகமாக ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்தேன். சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க சார். ஓஹோ, இதில் ஓவேர் தானா? ஆமாம் சார், நான் தான் ஏற்பாடு பண்ணேன். மேடம் சொல்லி தான் நான் ஏற்பாடு பண்ணேன். ஆ, ஏன்னா சொல்லுங்க. இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுமோன்னு? என்ன இப்படி கேட்டல்? எல்லாம் எனக்கு தலைகீழ் பாடம். இல்லை, ஒரு ஆத்மாவுக்கு தொடர்ந்து 10 வருஷம் திதி பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ண வேண்டியதில்லைன்னு சில பேர் சொல்கிறாளே. சும்மா அப்படிதான் சொல்லுவா. கயாவுக்கு போய் சாதம் பண்ணிட்டு வந்தாக்க அப்புறம் பண்ண வேண்டாம்னு சொல்லுவா. அதைத்தான் ஏன் அவள் சொல்கிறா? எப்போ வைதேகி ஆற்றுல மூழ்கிட்டாளோ அப்பவே தோஷம் தீர்ந்துடுச்சு, ஜலத்துல என்ன பேதம் காவே கங்கன்னு அவ சொல்றா. என்னடா பேசுற? இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, போடா. என்னங்க இது? வருஷம் வருஷம் திதிக்கு முன்னாடி பத்திரகாளி மாதிரி ஆட ஆரம்பிச்சிடுவீங்க. காய்கறி சரியா வாங்கிட்டு வரலன்னு சுப்பையாவை திட்டுவீங்க, சாஸ்திரிகளை ஏற்பாடு பண்ணலன்னு கிருஷ்ணாவை திட்டுவீங்க. எதுவுமே சரியில்லைன்னு என்ன சத்தம் போடுவீங்க. இப்போ என்னாச்சு உங்களுக்கு? அது வந்து இல்லை சாரதா, நேற்று ராத்திரி வைதேகி பழையபடி கனவுல வந்தா. எனக்கு என்னமோ அவ இன்னும் உயிரோடு இருக்கான்னு தோணுது. என்ன கனவுல வந்தாளா? அப்படின்னா அந்த ஆத்மா இன்னும் உங்களையே சுத்தின்னு இருக்குன்னு அர்த்தம். நீங்க குளிக்கலனாலும் பரவாயில்ல, வாங்கோ தோஷம் கழிச்சிடலாம். வாங்கோ. தேவசம் யோ, ஒரு காசு ஒன்று வாங்கிட்டு போ, இது எல்லாத்தையும் அள்ளிட்டு போ, உயிரை வாங்காத. என்னடாச்சு உனக்கு? பின் என்னடா, வைதேகி ஆத்தோட போயிட்டான்னு ஊரே ஆத்து ஊச்சி தேடினீங்க. ஏன் நீ கொடுத்த 4 மணி நீச்சல் அடிச்சுட்டு போனேன், யாராவது பாத்தீங்களா? அவன் உடனே பாத்தீங்களா? அப்பவே சொன்னேன் என் வைதேகி சாகல, அவன் செத்துருக்க மாட்டான். யாராவது கேட்டீங்களாடா? இப்போ என் வைதேகி நான் தினம் பாக்குறேன், அவ கூட பேசுறேன், அவ கூட பழகிறேன். கனவுல